Hey guys, welcome back to our channel. எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து நம்ம இன்றைக்கி ட்ராவல் போகிற இடம் பார்த்தீங்கன்னா பழனி வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் வரைக்கும் போகக்கூடிய வண்டி. சரியாக 9:35 வண்டி எடுத்துருவாங்க. டைம் பார்த்தீங்கன்னா சரியா 9:33 ஆயிடுச்சு. 2 நிமிஷத்தில் ட்ரெயின் எடுக்க போகிறாங்க. டிக்கெட் யூடிஎஸ்லேயே போட்டு பார்த்தீங்கன்னா ஓடி வந்தேன். ட்ரெயின் நிற்கிறாப்புல ஏறிட்டு முடிச்சது எல்லாமே பார்க்க ஆரம்பிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிற கோச்சுவெலி தான் ஸ்பெஷல் ட்ரெயின் போட்டுருக்காங்க. பேக் லாங் கொடுத்துட்டாங்க. கோயம்புத்தூரோட ஷெட்டு டிப்போர்ட் இதுதாங்க. வண்டி எண் 0616 கோயம்புத்தூர் திண்டுக்கல் ஜங்ஷன். இப்படியும் ட்ரெயினை பிடிச்சிட்டேங்க. வெறும் 2 நிமிஷம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருந்தது. அதில் பிடிக்க முடியுமா முடியாதா என்ன ஏதுன்றதே தெரியல. வரும்போதே பார்த்தீங்கன்னா ரேப்பிடோ தான் புக் பண்ணிட்டு வந்தேன். பஸ்ஸுக்கு நின்றேன். பஸ்ஸு வராமல் ஒரு 25 நிமிஷம் கரெக்டாக 8:55 நான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். 9:35 ட்ரெயினுக்கு. பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் வெறும் 15 நிமிஷம் தான் ஆகும். 15 நிமிஷம் இருக்குமே சொல்லிட்டு எல்லாமே எடுத்துடலாம். நார்மல் லோக்கல் ட்ரெயின் தானே சொல்லிட்டு வந்தால் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் பஸ்ஸே வரலைங்க. கடைசி நேரத்தில் ரேப்பிடோ புக் பண்ணேன். அந்த அண்ணன் ஒரு 3 நிமிஷத்தில் வந்தார். பார்த்தா இங்கே ஒரு 7 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனே வந்தாச்சு. ஐயோப்பா, இந்த மாதிரி எந்த ட்ரெயினும் பிடிச்சதில்லை இது வரைக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஃபாஸ்ட்டு பிடிச்சிருக்கேன். கோவை மட்டும்தான் 6:10 வண்டிக்கு 6:09 கரெக்டாக 6:10 தான் வந்தேன் ஸ்டேஷனுக்கு. இது அதுக்கும் கொஞ்சம், ஆனால் அது கூட 1 மணி நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் பஸ் ஸ்டாண்டில். பஸ் வரல. இது வந்து கொஞ்சம் நோக அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸ் எதுவுமே காட்டிருக்க முடியாது. வண்டி வந்து அது ஏற அந்த உங்களுக்கு இன்ட்ரோவே எப்படி இருந்திருக்கும். நடந்து வரும்போது எடுத்த இன்ட்ரோ தான் தவிர வேறு எதுவுமே இன்ட்ரோ எடுக்க முடியல. வண்டி வரும்போதே பார்த்தீங்கன்னா ஹார்ன் கொடுத்துட்டாங்க. வண்டிக்குள்ளே ஏரியாச்சு ஃபஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டில். இப்போ நான் ஒரு 4th கம்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கேன். இது எத்தனை கோச் இருக்குன்றது கூட எனக்கு தெரியாது. என்ன ஒன்றும் தெரியாமல் பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்குள்ளே ஏரியாச்சு. ட்ரெயின் நம்பர் பார்க்கல. அவசரமாக வந்து ஃப்ரண்ட்டில் அந்த ஒரு ஷார்ட் காட்டியிருப்பேன். உள்ள ஃப்ரண்ட்டில் அந்த பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோயம்புத்தூர் ஜங்ஷனோட என்ட்ரன்ஸ் கூட காட்டியிருக்க மாட்டேன். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு எப்படியோ ட்ரெயின் ஏறணுமேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏரியாச்சு. நம்மளுக்கு அடுத்த ஸ்டேஷன் எங்கே கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன் அடுத்தது நம்மளுக்கு போத்தனூர் ஜங்ஷன் கொடுத்துருக்காங்க. எத்தனை மணிக்கு போகுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபேர் என்ன ஏதுன்றது. டிக்கெட்டு கூட உங்களுக்கு யூடியூப்ஸில் தான் எடுத்து வரும்போது அதோட ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் நான் போடுறேன். எப்படி நம்ம டிக்கெட் புக் பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர்டினரி ஃபேர் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் ஃபேர் தான் இந்த ட்ரெயினை கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபெஸ்டிவல் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இந்த ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த வண்டியோட ரேக்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர் வந்து கரெக்டாக உங்களுக்கு பாலக்காடு வரைக்கும் போகிற ஒரு மெமு எக்ஸ்பிரஸ் இருக்கும். இது அதோட ரேக்ஸ் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா நமக்கு தீபாவளி ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இந்த டைம் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போத்தனூர் ஜங்ஷன் தான் போகுது. இப்படியோ ஏரியாச்சு ட்ரெயினில். நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டேஜ் நம்ம திண்டுக்கல் வரைக்கும் ட்ரை பண்ண போகிறதில்ல. நம்ம ட்ரை பண்ண போகிறதே பார்த்தீங்கன்னா வெறும் பழனி வரைக்கும் தான் டிக்கெட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிட்டன் ஆயிடலான்னு சொல்லிட்டேன். ஏன்னா திண்டுக்கல் வரைக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு 5 மணிக்கு கோயம்புத்தூர் வர மாதிரி இருக்கும். கோயம்புத்தூரில் இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்க லோ ஃப்ளோர் பஸ். இது வந்து இப்போ வந்து லோ ஃப்ளோர் பஸ்க்கு அப்புறம் வர வீடியோவான்னு தெரியல. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரோட TNSTC லோ ஃப்ளோர் பஸ் பார்த்தீங்கன்னா 90A இல்லைனா 20A பஸ் சோமனூர் வரைக்கும் ஆப்ரேட் பண்ண போகிற அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் விளாக் ஆனது கண்டிப்பாக இது வந்திருக்கும். இல்லைனா இதுக்கப்புறம் வரப்போகுதுன்னு இருக்கும். பார்ப்போம். ஃபஸ்ட்டு இவங்க வண்டி போகட்டும். அதுக்கப்புறம் என்ன ஏதுன்றதை அப்படியே பேச ஆரம்பிக்கலாம். போகலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெமு எக்ஸ்பிரஸ்ன்றனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேப் சிஸ்டம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்கும். இதில் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த சைடு 2 பேர் உட்காரலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா 3 பேர் வரைக்கும் தாராளமாக உட்காந்து ட்ராவல் பண்ணலாம் இந்த வண்டியில்.
ஒரு மெமு எக்ஸ்பிரஸ் எப்படி இருக்குமோ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நல்ல வேலை இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம கவர்மெண்ட். அது வரைக்கும் சந்தோஷப்பட வேண்டியதாங்க. இந்த ட்ரெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா போத்தனூர் ஜங்ஷன்லேருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மெமு எக்ஸ்பிரஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ கிராஸ் ஆகி போயிட்டுருக்கு. நம்ம பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் தான் பண்ணியிருக்கோம். இதுக்கு இன்னும் டைம் வரல நினைக்கிறேன். டைம் வந்தால் கண்டிப்பாக வந்து வண்டி எடுத்துடலாம். சரியான ரூட்டு. உங்களுக்கு அங்கே ரைட் சைட் தெரியுதுங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா இருகூர் போகக்கூடிய கோயம்புத்தூர் பைபாஸ் லைன். இது கோயம்புத்தூர் ஜங்ஷன் போகாமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருகூர் போய் திருப்பூர் போகிற மாதிரி இருக்கும். அது இந்த லைன் திருப்பூர் போகிற மாதிரி. நம்ம ட்ரெயினோட நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா ட்ரெயின் நம்பர் 06106 கோயம்புத்தூர் திண்டுக்கல் மெமு எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தீபாவளி ஸ்பெஷலாக. ட்ரெயினோட கோச் கம்போசிஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ஜின் கம்பார்ட்மெண்ட் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் கோச்சஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸோ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேடிஸ் கோச் வர மாதிரி இருக்கும். தேர்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 3, 4, 5, 6 அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்ரிசர்வ் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் கோச் சேர்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு ஏசி என்ஜின் கம்பார்ட்மெண்ட் வந்துருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 கோச்சஸ் உடைய ஒரு மெமு எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ட்ராவல் ஆகலாம்னு இருந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் எத்தனை மணிக்கு போத்தனூர் ஜங்ஷன் போகிறாங்க. டைம் பார்த்தீங்கன்னா சரி 9:47 ஆகுது. 9:48 பார்த்தீங்கன்னா போத்தனூர் ஜங்ஷன் நம்ம ரீச் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன் போத்தனூருக்கு. பார்ப்போம் என்ன வருது எதுன்றதை அப்படியே உட்காந்து சூப்பராக நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போகலாம். பழனி வரைக்கும் தான் ஸ்ட்ரெச்சு, அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமாக இறங்கிடுவோம்னு நினைக்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா சரியா 9:50 ஆகுதுங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் டிலேவோட தான் கரெக்டாக நம்ம போத்தனூர் ஜங்ஷன் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம வண்டி எடுத்துருக்கணும். கேட்குதுங்களா? பேட்டர்னேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா போத்தனூர் ஜங்ஷன் நல்லாவே இருக்குது. ஓரளவு பார்த்தீங்கன்னா கூட்டம் ஏறி இருக்காங்க. அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் நாளைக்கு வரைக்கும் தான் ஆப்ரேட் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 நாள் மட்டும் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. சண்டே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கிடையாதுங்க. பார்ப்போம் அடுத்த வாரத்துலேருந்து இருக்கா இல்லை இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் இதோட கேன்சல் பண்ணுறாங்களான்றதை பார்ப்போம். எதிரில் பார்த்தீங்கன்னா MGR சென்னை சென்ட்ரல் போத்தனூர் வரைக்கும் ஆப்ரேட் பண்ண ஒரு தீபாவளி ஸ்பெஷல் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அப்படியே அப் அண்ட் டவுனுக்கே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் தாங்க. எல்லாமே ஜன்சதாப்தி கார் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க இந்த லைனுக்கு. அவ்வளோதான் போத்தனூர் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா சரியா 2 நிமிஷம் டிலேவோட நம்ம இப்போது கரெக்டாக போத்தனூர் ஜங்ஷன்லேருந்து வண்டி எடுத்தாச்சு. கிணத்துக்கடை ரயில்வே ஸ்டேஷன் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் நிற்கிற மாதிரி இருக்கும் நம்ம ட்ரெயின். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரூட் பிரியும், கேரளா ரூட்டும் பிரியும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ்நாடு ரூட் பிரியும் இந்த லைனில். இதுதான் நான் சொன்ன உங்களுக்கு கேரளா ரூட்டுங்க. இது அப்படியே போனோன்னா உங்களுக்கு கேரளா போய் ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரூட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திருவனந்தபுரம் அந்த ரூட் டச் பண்ணுறது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ரைட் டைவர்ஷன் எடுத்து நம்ம கிணத்துக்கடவு பொள்ளாச்சி வழியாக பார்த்திங்கன்னா நம்ம பழனி போய் ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே ரூட் தாங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ரூட் போகிறது தான் இந்த கீழே.
டைம் பார்த்தீங்கன்னா 75 வரைக்கும் லிமிட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்மளோட மெமு எக்ஸ்பிரஸோட மேக்ஸிமம் ஸ்பீடு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 100 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மெமு எக்ஸ்பிரஸ் போகும். பட் இந்த சைடு இப்போதைக்கு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 75. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் லிமிட் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுவாங்க போக போக போக. இந்த டெரெயினுக்கு என்ன பார்த்தீங்கன்னா 75 தான் லிமிட் கொடுத்துருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு விண்மில்ஸ் தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டிக்கு கோமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்களா. நான் எதுவுமே இந்த வண்டி பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் எதுவுமே பார்க்கலங்க, ரன்னிங்கில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இல்லை, கோமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன் கொடுக்கல. இதே கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி கொடுத்துருக்காங்க. வண்டி நம்மளை கிராசிங் இருக்கும், மறக்காமல் அதை செக் பண்ணி பார்ப்போம். வண்டி பார்த்தீங்கன்னா ஆன் டைமுக்கு நம்ம கரெக்டாக கிணத்துக்கடவு ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணியாச்சு.
பொள்ளாச்சி ஜங்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அந்த பொள்ளாச்சி ஜங்ஷன் பார்த்திங்கன்னா இன்னொரு 10 நிமிஷம் ரீச் பண்ணுறோம். பட் இதுக்கு ஸ்லாக் டைம் மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 நிமிஷம் ஜாஸ்தியாகவே கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணத்துக்கடை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பொள்ளாச்சி ஜங்ஷன் வரைக்கும் பார்த்திங்கன்னா வெறும் உங்களுக்கு 21 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகும். பட் அதுக்கு கொடுத்துருக்க டைம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 45 மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. பர் கிலோமீட்டருக்கு 1 நிமிஷம் எடுத்துக்கிட்டால் கூட ஜாஸ்தி தான். இந்த ரூட்டோட ஸ்பீட் லிமிட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 90 km/h வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்பீட் லிமிட் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. 90, 60, 75 இதுதான் பார்த்திங்கன்னா கிணத்துக்கடையில் வந்து நம்ம பொள்ளாச்சி ஜங்ஷன் வரைக்கும் போகக்கூடிய ஸ்பீட் லிமிட்ஸு. ஆஸ் பர் என்ன தான் டைமிங் வச்சுருந்தாலுமே பார்த்திங்கன்னா நமக்கு 20 நிமிஷம் அட்வான்ஸ் போகிற மாதிரி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மதுரை இன்டர்சிட்டி பார்த்திங்கன்னா இங்கே கிராஸ் பண்ணுறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அந்த ஒரு டைமிங் கொடுக்கறதுக்காக தான் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய ஸ்லாக் டைம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம டிக்கெட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இங்கே யூடிஎஸில் டிக்கெட் போட்டிருக்கோம். ஷோ டிக்கெட்டில் போயிட்டு கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா இதோ இருக்குது. கோயம்புத்தூர் ஜங்ஷன் பழனி அடல்ட் 1 செகண்ட் கிளாஸு டைப் பார்த்திங்கன்னா மெயில் ஆர் எக்ஸ்பிரஸ். இது பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ட்ரெயினில் எக்ஸ்பிரஸில் கேட்டகிரியில் தான் வண்டி ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் 109 கிலோமீட்டர் கவர் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட டிக்கெட் ஃபேர் எவ்வளோ வாங்குறாங்கன்னா மொத்தம் 55 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. இதோ இருக்குது பாருங்கள் டிக்கெட் ஃபேர். லெட்டர்ஸ் கொஞ்சம் அப்படி தான் தெரியும், கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ரூட் பார்த்திங்கன்னா போத்தனூர் பொள்ளாச்சி ஜங்ஷன். ரைட் சைட்லேருந்து வர்ற ரூட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடுலேருந்து வர ரூட்டுங்க. அது இப்படின்னு வந்தால் அப்படியே போயிட்டா அப்படியே நம்ம இந்த திண்டுக்கல் ரூட் டச் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்படி போகிற மாதிரி தான் உங்களுக்கு பாலக்காடு போயிட்டு மறுபடியும் கோயம்புத்தூர் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா 2 வழி இருக்குது. பாலக்காடு போயிட்டு நம்ம கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம காட் செக்ஷன் டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் போகும். இது டேரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம ரூட்டு கிணத்துக்கடவு போயிட்டு கோயம்புத்தூர் போகிற ரூட். இங்கே பார்த்திங்கன்னா 2 ரூட் பிரியும் இந்த இடத்துல. அதோட மேக்ஸிமம் சீட் பார்த்திங்கன்னா 100 வரைக்கும் கொடுத்துருக்காங்க பாலக்காடு ஜங்ஷன் ரூட்டுக்கு. இப்போ நம்ம பொள்ளாச்சி ஜங்ஷனுக்கு பார்த்திங்கன்னா அரைவல் ஆகிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா அந்த சைடு பார்த்த மாதிரி தான் இருக்கும். எஸ், இந்த வாட்டி இங்கே தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். வண்டி பக்கத்தில் வரட்டும், என்ன ஏதுன்றதை பார்ப்போம். பழனிக்கு எக்கச்சக்க கூட்டம் போக போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா பழனியில் பார்த்தீங்கன்னா இப்போ சஷ்டி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஹிந்து ரிலிஜன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி வந்து ரொம்ப பயங்கரமாக இது பண்ணுவாங்க. நானும் பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு தான் போயிட்டுருக்கேன் பழனிக்கு. நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் இருக்குது, அதை எப்படி விடுவோம். எஸ், நாங்கள் போயிட்டு முருகனை கும்பிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே கிளம்புற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கூட்டமாக இருந்துச்சுன்னா கீழே பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு அப்படியே நான் கிளம்பிடுவேன். பார்ப்போம் எத்தனை மணிக்கு நான் எங்கே எப்போ போகிறேன்றது தான் அங்கே மேட்ரே. நான் பார்ப்போம். கோவை இன்டர்சிட்டி பார்த்திங்கன்னா அந்த லைனில் வந்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் நம்மளை தூக்கி போய் இந்த பிளாட்ஃபார்மில் போடுறாங்க. சம்மந்தம் பரவாயில்ல, கொஞ்சம் கூட்டம் இருக்குது. எதிரில் பார்த்தீங்கன்னா மதுரை கோயம்புத்தூர் ஜங்ஷன் போகக்கூடிய மதுரை இன்டர்சிட்டி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா வந்தாச்சு. ஏகப்பட்ட ஸ்லாக்னால பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் இப்போ இங்கே நிற்க போகிறோம். அங்கே வரைக்கும் போயிட்டுருக்கோம். கரெக்டாக இது வந்து மறைச்சிச்சு ஷெட்டு, இல்லை அப்படின்னா போயிருக்கலாம். நம்ம வண்டி பார்த்திங்கன்னா சரியாக 20 நிமிஷமாக கரெக்டாக நம்ம பொள்ளாச்சி ஜங்ஷன்லேயே தான் அங்கே இருக்கோம். டைம் பார்த்திங்கன்னா சரியாக 10:50 ஆகுது. 11:10க்கு தான் பார்த்திங்கன்னா இங்கேருந்து வண்டி எடுப்பாங்க. இன்னும் 20 நிமிஷம் பார்த்திங்கன்னா இங்கே தான் ஹால்ட். 20 கிட்டத்தட்ட 40 நிமிஷம் பார்த்திங்கன்னா இங்கே வேஸ்ட்டாக நம்ம நிற்கிறோம். ஏகப்பட்ட ஸ்லாக் டைம் கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேறு தான் கொஞ்சம் நேரத்தில் ஸ்லாக் கம்மி பண்ணிடலாம். இந்த ரூட்டில் என்ன கிராசிங் ஆக போகுது? டைமுக்கு ஒரு கிராசிங் இல்லை. வரப்போகிறது ஒரு மதுரை இன்டர்சிட்டி மட்டும்தான், அதுவுமே போயிடுச்சு. எப்பா, இல்லைனா கோமங்கலம்லாம் இருக்குங்க நடுவில் ஸ்டேஷன்ஸ், அந்த மாதிரி இடத்துல கூட கிராசிங் கொடுத்துருக்கலாம். பட் ஆனால் சம்மந்தமே இல்லாமல் பொள்ளாச்சி ஜங்ஷனுக்கு 40 நிமிஷம் ஹால்ட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. சரி, ஓகே, இங்கே எத்தனை மணிக்கு எடுக்கிறாங்கன்றதை பார்ப்போம். அப்படியே ஜிலோ இல்லை ஓரளவு பார்த்திங்கன்னா கூட்டம் இருக்குது. இந்த பொள்ளாச்சி ஜங்ஷனில் கொஞ்சம் ஏறி இருக்காங்க. இது ரெகுலர் சர்வீஸாக மட்டும் விட்டாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கம்மியான டிக்கெட் ஃபேரு, கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் வரைக்குமே ட்ராவல் பண்ணலாம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா மதுரை திருச்செந்தூர் கூட பார்த்திங்கன்னா கனெக்டிங் பஸ்ஸஸ் இருக்கும்.
அந்த மாதிரி கனெக்ட் பண்ணுற மாதிரி இந்த ட்ரெயின் விட்டால் கூட செம்மையாக தான் இருக்கும். ஆனால் என்ன, இந்த வண்டி பார்த்திங்கன்னா நம்ம பாலக்காடு ஜங்ஷன் வரைக்கும் திருப்பி போகணும்ல கோயம்புத்தூர் வந்துட்டு, அது மட்டும்தான் இதில் ஒரு ஃபால்ட். மிச்சபடி எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பரான வண்டி தான் இது. பார்த்தீங்கன்னா சரியாக பொள்ளாச்சி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 11:10 டைமிங்கில் கரெக்டாக ஆன் டைம் டிபார்ச்சர் பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஷன் எங்கே கொடுத்துருக்காங்க கேட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் டெஸ்டினேஷனான பழனி போய் நம்ம வண்டி இறங்குற மாதிரி இருக்கும். எத்தனை மணிக்கு போகிறாங்க என்னன்றதை பார்க்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 to 25 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஸ்டாப் ரெண்டு தான் உங்களுக்கு உடுமலைப்பேட்டை வரைக்கும். ஆமாம், எத்தனை மணிக்கு போகிறாங்க என்ன ஏதுன்றது பார்ப்போம் வாங்க. இதுக்கப்புறம் நான் சூப்பராக இருக்கும் போகிற ரூட்டெல்லாம். விண்மில்ஸில் ஜாஸ்தியாக இருக்கும். சரி 5 நிமிஷம் டிலேவோட தான் பட்டானமோ உடுமலை ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்னேஜ் பார்த்தீங்கன்னா இங்கே ஏறிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ஃபைனல் ஹால்ட்டான நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழனி தான். எத்தனை மணிக்கு போகிறோன்னா எதுன்றதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். சரி ஓகே, அவ்வளோதான் எடுத்தாச்சு. சிக்னல் கிளியரன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருக்குது. எடுக்கிறது தான் டைம் எடுக்க போகிறாங்க. எப்படி 5 நிமிஷம் டிலேவோடு வந்தோமோ அதே மாதிரி 5 நிமிஷம் டிலேவோட கரெக்டாக பார்த்தீங்கன்னா உடுமலை ரயில்வே ஸ்டேஷன் வண்டி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஹால்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பழனி ஸ்டேஷன் தான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12:08 கொடுத்துருக்காங்க. எத்தனை மணிக்கு போகிறாங்கன்றது பார்ப்போம். இங்கேருந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 30-35 கிலோமீட்டர் கிட்ட வரும். எத்தனை மணிக்கு போகிறாங்கன்றத பார்ப்போம்.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ஹே கைஸ், என்னடா அவுட்ரோ வீட்டிலேருந்து கொடுத்துட்ருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க கிரிவலத்தில் போய் அவுட்ரோ கொடுத்தேன். ஃபுல்லாக நாய்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்லேயே வந்து இன்னொரு வாட்டி பேசிக்கலாம்னு வந்தாச்சு. நம்ம பழனி ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா சரியா 15:05 ஆன் டைமுக்கு கரெக்டாக நம்ம திண்டுக்கல் மெமோ எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இறக்கி விட்டாங்க. நம்ம வண்டியோட டிக்கெட் ஃபேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சரியா 109 கிலோமீட்டர் கவர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வெறும் 55 ரூபா தான் டிக்கெட் ஃபேர் வாங்குறாங்க. இது பஸ்ஸை கம்பேர் பண்ணாமல் 33 ரூபா நம்மளுக்கு கம்மி. பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 87 ரூபா, 32 ருபீஸ் நம்மளுக்கு சேவிங் ஆகும். 87 ரூபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் ஃபேர் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயின் எடுத்துக்கிற ரூட் என்னென்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக கோயம்புத்தூர் ஜங்ஷன் எடுத்தாங்கன்னா பொள்ளாச்சி ஜங்ஷன், கிணத்துக்கடவு, அதுக்கப்புறம் வந்தீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி ஜங்ஷன் வருவாங்க. பொள்ளாச்சிலேருந்து உடுமலைப்பேட்டைக்கு அப்புறம் நம்மளுக்கு பழனி வந்துடும். பழனிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டஞ்சத்திரம் திண்டுக்கல் ஜங்ஷன் போய் ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். திண்டுக்கல் வரைக்கும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 70லேருந்து 75 வரைக்கும் டிக்கெட் ஃபேர் வரும். அவ்வளோதான். டைமிங் வைஸ் எல்லாமே சூப்பர். இந்த வண்டி ரெகுலர் சர்வீஸாக விட்டாங்கன்னா பக்காவாக இருக்கும். ஏன்னா பாலக்காடு டவுன் வரைக்கும் உங்களுக்கு இது வந்து ரேக் ஷேரிங்லேருந்து தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதோட பழைய ரேக்ஸ் வச்சு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இது ஃபுல் டைம் கொடுத்துட்டா கூட எப்படி சொல்கிறது, நல்ல நம்ம லோக்கல் பீப்புளுக்கு வந்து நல்லாவே யூசேஜாக இருக்கும். என்ன காஸ்ட் வைஸ் அண்ட் டைமிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் மூலிமா நம்மளுக்கு ரொம்பவே சேவிங் ஆகும். ஓகேங்க, அவ்வளோதான் வீடியோ. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்மளுக்கு முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் அலர்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அடுத்த ஒரு சூப்பரான பஸ் ஆர் ட்ரெயின் ட்ராவல் உங்களை சந்திக்கிறேன்.